இருட்டாக தெரியுது, இப்படி உட்காந்துக்க மாதிரி. இந்த சைடு உட்காந்துக்கும், இருட்டாக தெரியுற மாதிரி இருக்கு. இது இந்த பக்கம் இருக்கட்டுமா? இப்படி என் கால்லாம் தெரியுது. ரொம்ப சின்னதாக தெரியும். எப்படி எடுக்கிறது? இங்கே மேலே மேலே இது பண்ணு. இப்படி கட் பண்ண வேண்டியதானே? மேலே அந்த கவரை கட் பண்ண வேண்டியதானே? பார்த்து. ஃபுல்லாக கீழே வரைக்கும் கட் பண்ணு. ஃபுல்லாக கீழே வரைக்கும். அந்த பின்னால் கீழே வரைக்கும் கட் பண்ணு. நீங்கள் கட் பண்ணிட்டு கொஞ்சம். முடியலையா? சயின்ஸ் தான் வச்சுருக்காங்கம்மா. சயின்ஸ் ட்ரைவா? ஆமாம். சீப்பு, சயின்ஸ் ட்ரே, வேறு என்னென்ன இருக்குது? டம்மி. பப்பி இந்த பக்கம் வாமா. பப்பி வாடா அந்த பக்கம். பாபா இந்த பக்கம் வா. வாடா. பப்பிம்மா அந்த பக்கம் வாடா. இங்கே வா, அம்மாட்ட வா. இந்த ஜானுவரம் பெருசாக தான் இருக்குங்க. பெருசாக இருக்கா சிறுசாக இருக்கா? எனக்கு என்னமோ சிறுசாக தெரியுது. இது என்ன ப்ரௌன், என்ன கலர்? கோல்டன் கலரில் இருக்குது ஹேரு. ஆமாம். நீ வாடா அந்த பக்கம். இவனுங்க வேற. நல்லா இருக்கா? சாஃப்டாக இருக்குது. போதும் தான். ஆனால் போன தடவை வாங்க டம்மி அளவுக்கு டென்சிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். கம்மியாக இருக்கா? முரடாக இருக்குது, சாஃப்டாக இல்லை, ரொம்ப ரஃப்பாக தெரியுது. ப்ராக்டிஸ்க்கு தானே போதும், அதுக்கு மேலே ரேட்டு கூட. இல்லையா? அது போக ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஓப்பன் பண்ணு. இந்த இது ஹேர் ஸ்டைலிங்க்கு. ஆமாம். இது ஆல்ரெடி உன்கிட்ட இருக்குல்ல, அந்த அது என்னது அந்த நீடில் மாதிரி இருக்குல்ல, அது எங்கே இருக்கு? இது எங்கனக்குள்ள ஒட்டியிருக்காங்க ஆரம்பிச்சது. சும்மா கட் பண்ணி எடு. நல்லா இருக்கா? இது வந்து ஷில்ஸ் ப்ரொஃபஷ்னலோட ஷேட் ஸ்ப்ரே. அதுக்கப்புறம் ஹேருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஷ்னல் டைல் கோம் கொடுத்துருக்காங்க. நைல் கோம், டைல் கோம். இது ஒன்று இருக்குது. இது என்னது? இது இது பார்ட்டிஷன் எடுக்கிறதுக்கா? டைல் கோம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சொன்னார் மறந்துட்டு. போதுமா? கட் பண்ணிடவா? போதும், கட் பண்ணி. போதுமா? வேறு கரெக்டாக இருக்குல்ல எல்லாம்? கரெக்டாக இருக்குது. பரவாயில்ல, நான் இதெல்லாம் வருமோ என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். சரி, கட் பண்ணி. ஆஃபருக்கு கட் பண்ணிடுங்க.